என்ன பார்க்க போகிறோன்னா ரெய்னி சீசன் பற்றி தான். இதில் நடிக்க வந்த ஆகாஷ், அரவிந்த், நான், அப்புறம் சங்கர் எல்லோரும் நடிக்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள. மழை வேறு பெஞ்சிருக்குது, நம்ம பக்கத்து தொட்டியில் வேறு தண்ணி வந்திருக்கோம். வாடகை நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். ஆமாம், இன்றைக்கி கூட நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கோம். சரி பார்த்துட்டு வரலாம். இப்படி தண்ணி தேங்கிடுது இவ்வளோ தண்ணி எவ்வளோ ஆழம் இருக்கும்? கம்மியாலனா இருக்குமே, அதிக ஆழம் போல. இந்த மாடி ஹைட்டுக்கு இருக்குமா? நாங்கள் கல் தெரியுது பாரு, அவ்வளோ ஆழம்னா. அவ்வளோ ஆழம்ண்ணா? என்னோட எப்படி பொங்கிடுச்சு. வாடா போவோம். சரி வா போவோம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அது வீடுனா இருக்கும்ல, வா நம்ம போய் பார்த்துட்டு வரோம். அது ஆட்டுக்கு பெருமா இல்லையான்னு தெரியலையே. இப்போடா கோல்டன் ஃபிஷ்லாம் இருக்குது. கோல்டன் ஃபிஷ் எங்கே? யாருக்கு பண்ணுறோம்? எங்களுக்கு தெரியும். நான் ஆரஞ்சா தெரியுது பண்ணுறோம். ஏண்டாடே உனக்கு மீனே தெரியலன்னு சொல்லிடுறேன், அதனால கீழே போய் பார்த்துட்டு வாங்க. இருக்கு, தெரியுது. சாமி வாடா கடைக்கு போகலாம். மழை மழை வருதுடா, ஓடுறா. ஓ மழை. வெடி வேட ஆர்டர் பண்ணிருக்கேன், இன்னும் வரலையே, என்ன பண்ணுறது சார்? எவ்வளோ ஆச்சு? 500 சார். ஏன் அவ்வளோ லேட்டு? சார் அங்கே ஒரு சாக்கடை, அந்த வண்டி அங்கேயே நிப்பாட்டேன் சார். நடந்து வரது தான் சார் லேட். என்ன இந்த மழை சீசனில் அப்படியா சார்? நீங்கள் வேறு மழை சீசனில் வெடி ஆர்டர் பண்ணியிருக்கீங்க சார். சார் இல்லை 50 டைப்ஸ் ஆஃப் கிராக்கர்ஸ் இருக்குது. அப்புறம் இதில் வந்து வானவெடி மட்டும் ஒரு 5 வெடி கிட்ட இருக்கும் சார். சரம் இருக்கா? சரம் சார் 1000 வாழை ஒன்று இருக்குது சார். சார் இது வந்து இவ்வளோத்துக்கும் 500 தான் ஆச்சா இல்லை? சார் இவ்வளோத்துக்கும் எல்லாருக்கும் 500 சார். 1000 வாழை தான் ஆச்சுன்னு சொல்கிறீங்க சார். இதுவே உங்களுக்கு கம்மி சார். நீங்கள் ஆக்சுவலி நீங்கள் பிஆர்சி ஃபயர் ஒர்க்ஸில் வாங்குங்க சார். இது பிஆர்சி ஃபயர் ஒர்க்ஸ் காலைல உங்களுக்கு அங்கே வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கம்மியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறையா வெடி கூட கிடைக்கும். உங்களுக்கு காலைல உங்களுக்கு 9 மணிக்கு ஆர்டர் தான், 1 மணி வந்து கொடுக்குறீங்க சார். என்ன சார் இது? அங்கே இது பேரும் சங்கதியமாக இருக்குது, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க சார்? சரி, பக்கத்து தொட்டியில் வர தண்ணி இருக்குது சார். சரி அடுத்த வாட்டி லேட்டாக வரக்கூடாது. ஓகே சார். சக்தி வாடா, வெளியே அடிக்கலாம். என்னடாச்சு? சப்பல் டைட் பண்ணுறது. போயிட்டு வாடா. ஆமாண்டா, அடி பழமாக விழுதுடா. மழை காலத்தில் வண்டி ஓட்டிட்டு நானே செஞ்ச துப்பாக்கி பகுதியாடா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் ஸ்ட்ரீட் ஃபன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான அடிச்சு விட்டுருங்க. தேங்க்யூ.